ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டேஸ்ட்டான டக்குன்னு செய்யக்கூடிய சிக்கன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். நான் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கூடவே 2 ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்திக்கலாம், 2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். கூடவே இஞ்சி பேஸ்ட் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை எடுத்து இது கூட போட்டு சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பெசரி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறட்டும். இப்போ கடாய் வச்சாச்சு, நம்ம கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், சிக்கன் மசால் தடவி வச்சது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே இந்த கடாயில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு ரெடி ஆயிரும். ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2 கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். சிக்கன் கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு, ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.